ஹாய் ஹலோ வணக்கம் வெல்கம் டு ஹாஸ்னி விலாக். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பள்ளிப்பாளையம் சிக்கன். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானலில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகை போட்டு கருவேப்பிலை, வரமிளகா, சின்ன வெங்காயம் அதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறோம். பொடி பொடியாக நறுக்கி சின்ன வெங்காயத்தை அது வதங்கிறதுக்காக உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு ஆட் பண்ண பிறகு நல்லா வதக்கிறதுக்கு கிண்டி விட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டு தண்ணி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி அந்த வெங்காயத்தோடு ஆட் பண்ணிக்கிறோம். சிக்கனை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டு மஞ்சள் பொடி, உப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டு தண்ணி விட்டு வேகிற வரைக்கும் நம்ம அடுப்பை ஸ்லோ பண்ணி வைக்கணும். ஒரு 1/4 மணி நேரத்துக்கு பிறகு தண்ணி சுண்டினதுக்கப்புறம் தேங்காயை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிறோம். சுவையான பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா சூப்பராக கொத்தமல்லி இலையை தூவி நம்ம சர்வ் பண்ணணும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் த ஹாஸ்னி விலாக் சேனல்.